சிற்றினஞ்சேராமை. சிற்றினம் அஞ்சும் பெருமை சிறுமைதான் சுற்றமாச் சூழ்ந்துவிடும். பெரியோரின் இயல்பு சிற்றினத்தை அஞ்சி ஒதுக்குவது. சிறியோரின் இயல்பு அவரது சிற்றினத்தையே சுற்றமாக எண்ணித் தழுவிக்கொள்ளும். நிலத்தியல்பால் நீர்த்திரிந்தற்றாகும் மாந்தர்க்கு இனத்தியல்பதாகும் அறிவு. சேர்ந்த நிலத்தின் இயல்பால் அந்தத் தன்மையுடையதாக நீர் மாறுபடும். அதுபோல் மக்களுடைய அறிவு அவர்கள் சேரும் இனத்தின் இயல்பினை உடையதாகவே இருக்கும். மனத்தானாம் மாந்தர்க்கு உணர்ச்சி இனத்தானாம் இன்னான் எனப்படும் சொல். மக்களுக்கு இயற்கை அறிவு மனத்தால் ஏற்படும். இப்படிப்பட்டவன் என்று உலகத்தாரால் மதிக்கப்படும் சொல் சேர்ந்த இனத்தாலே ஏற்படும். மனத்துளது போலக் காட்டி ஒருவர்க்கு இனத்துளது ஆகும் அறிவு. ஒருவரின் அறிவு அவரது மனத்தின் இயல்பு என்பது போல் தோன்றினாலும் அது அவர் சேர்ந்த கூட்டத்தாரின் தொடர்பால் வெளிப்படுவதே ஆகும். மனந்தூய்மை செய்வினை தூய்மை இரண்டும் இனந்தூய்மை தூவா வரும். ஒருவன் கொண்டுள்ள தொடர்பு தூய்மையானதாக இருந்தால்தான் அவனுடைய மனமும் செயலும் தூய்மையானவையாக இருக்கும். மனந்தூயார்க்கெச்சம் நன்றாகும் இனந்தூயார்க்கு இல்லை நன்றாகா வினை. மனத்தின் தூய்மையால் புகழும் சேர்ந்த இனத்தின் தூய்மையால் நற்செயல்களும் விளையும். மனநலம் மண்ணுயிர்க்காக்கம் இனநலம் எல்லா புகழும் தரும். மனதின் நன்மை உயிர்க்கு ஆக்கம் தரும். இனத்தின் தன்மை எல்லா புகழையும் கொடுக்கும். மனநலம் நன்குடையாராயினும் சான்றோர்க்கு இனநலம் ஏமா புடைத்து. மனவளம் மிக்க சான்றோராக இருப்பினும் அவர் சேர்ந்துள்ள கூட்டத்தினரைப் பொறுத்தே வலிமை அவரைச் சேரும். மனநலத்தின் ஆகும் மறுமை மற்றத்தும் இனநலத்தின் ஏமா புடைத்து. மனத்தின் நன்மையால் மறுமை இன்பம் உண்டாகும். அதுவும் இனத்தின் நன்மையால் மேலும் சிறப்புடையது ஆகும். நல்லினத்தின் நூங்குத் துணையில்லை தீயினத்தின் அல்லற்படுப்பதூவும் இல். நல்ல இனத்தை விட சிறந்ததாகிய துணையும் உலகத்தில் இல்லை. தீய இனத்தை விட துன்பப்படுத்தும் பகையும் இல்லை.